பேபி ஷர்விகா சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு நம்ம ஒரு பாய் சொல்லிடலாம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரிட்ஜ் டவுன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜோடைய மேலே என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஒரு குபேந்திரன் டால் இருக்குது, அதுக்கப்புறமா டாக்டர் ஃபோட்டோஸ் இருக்குது. ஃப்ரிட்ஜுக்கு வெளில என்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னா ருத்ரா ஃபோட்டோ, சிவகார்த்திகேயன் சமந்தா ஃபோட்டோ, அதுக்கப்புறமா டாம் அண்ட் ஜெர்ரி ஃபேமிலி ஃபோட்டோ, அதுக்கப்புறமா ஒரு ஃப்ரூட் ஃபோட்டோ இருக்குது. வாங்க நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஃப்ரிட்ஜு இதுவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த சம்மர் வின்டர் டெம்ப்ரேச்சர் பார்க்குறது இருக்குது. அதுக்கப்புறமா நான் ஃபஸ்ட்டு டோர் பார்த்துடலாம். வாங்க, இதான் எங்கள் டோர். ஃபஸ்ட்டு எக் இருக்குது, எக் ஸ்டாண்ட் இருக்குது. நாங்கள் எக் விழுந்துடும் வைக்கல. அப்புறம் நெயில் பாலிஷ் இருக்குது, கிளிட்டர் நெயில் பாலிஷ், ப்ரௌன் நெயில் பாலிஷ் இருக்குது. அப்புறமா பிக்கல் இருக்குது, பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயில் வாங்கணும். மேங்கோ பிக்கல் இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 75 rupees. அது கீழே பார்த்திங்கன்னா ஏசிக்கு பாப்கார்ன் இருக்குது, அதோடைய 3 பேக் இருக்குது. அதோடைய ரேட் பார்த்திங்கன்னா 55 rupees. அப்புறம் அதுக்கப்புறமா கிசம் ஜாம் இருக்குது, அதோடைய ரேட் பார்த்தோன்னா 68 rupees. அதுக்கப்புறமா ஹிமாலயா ஃபேஸ் வாஷ் இருக்குது, அதோடைய ரேட் பார்த்தோன்னா 90 rupees. அதுக்கப்புறமேட்டுக்கா பார்த்திங்கன்னா நம்ம காஃபி தூள் வச்சுருக்கோம். அப்புறமேட்டுக்கா இங்கே ஃபுல்லாக நம்ம வந்து கீ வச்சுருக்கோம். எங்கள் அப்பா ஐயப்பா கோயிலுக்கு போகும்போது இந்த 2 கீ பாக்ஸும் வாங்கிட்டு வந்தார். இது கிச்சன் கீ வச்சுருக்கோம். அப்புறமேட்டுக்கா பாதாம் கீ பவுடர் வச்சுருக்கோம். இது பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயில் வாங்கினது. இது ரேட் எங்களுக்கு என்னன்னு தெரியல. 2 பேக்கு 145 rupees. அதுக்கப்புறமா ரைஸ் பவுடர் இருக்குது, இதோடைய ரேட் வந்து 23 rupees. யூஸ் பண்ணிவிட்டு வச்சுருக்கோம் மிச்சம். அப்புறம் குலோப் ஜாம் பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயில் தான் வாங்கணும். குலோப் ஜாம் பேக்கெட் வந்து 150 ரூபா. அதுக்கப்புறமேட்டு அதுக்கு பின்னாடி ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். அந்த பாக்ஸில் ஃபுல்லாக மசாலா நான் ஓப்பன் பண்ணி காட்டேன் உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு. அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா முந்திரி தோசை பேக்கெட் ஒரு 10 பேக்கெட் இருக்குது. அதுக்கப்புறமா சிக்கன் பவுடர் அன்னபூர்ணி பவுடர் வந்து 3 பேக்கெட் வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா கேசரி பவுடர் ஒன்று வச்சுருக்கோம், ஆரஞ்சு கலர். அப்புறமா நாங்கள் ஃபில்டர் காஃபி குடிப்போம், அதனால ஃபில்டர் காஃபி பவுடர் வச்சுருக்கோம் 3 பேக்கெட்டு. காலி ஆகிடுச்சு இப்போ. வாங்க பாக்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டும் வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டுக்கா இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டோன் சுகர் இருக்குது, வெல்லம், அது லெமன் வச்சுருக்கோம், லெமன். அதுக்கப்புறமேட்டுக்கா மில்க் இருக்குது. அப்புறம் சீஸ் ஃப்ளேவர் நெபாட்டி இருக்குது 2. அப்புறம் நம்ம இங்கே பார்த்தலாம் ஃப்ரீசரில் ஒன்றும் வைக்கல, ஐஸ் க்யூப்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே வந்து அந்த குக்கரோடைய ரப்பர் வச்சுருக்கோம், அப்போ தான் நம்மளுக்கு டைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னா இங்கே எப்பயுமே எல்லாமே பேக்காக தான் வாங்குவோம். கிங் சேமியா இருக்குது, ரோஸ்டட் சேமியா. எத்தனை பேக்கெட்? 6 பேக்கெட் இருக்குது. அதுக்கப்புறமா பிஸ்கெட் இருக்குது, மேரி கோல்டு பிஸ்கெட் ஒரு பண்டல். இதோடைய ரேட் பார்த்திங்கன்னா 100 rupees தான். அதுக்கப்புறமா எனக்கு இந்த பிடிக்காது, சோனி வந்து இந்த ஃப்ளேவர் எடுத்துட்டா, எங்கள் அம்மா அதாட்டியே வேறு ஃப்ளேவர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஹிப்பி மேகி நூடுல்ஸ். இதோடைய எம்ஆர்பி ரேட் பார்த்திங்கன்னா 96 rupees இதோடைய ரேட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கா இருங்க, நான் இதை அடுக்கி வச்சுட்டு வந்துடுறேன். ஓகே, நான் அடுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கா என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் மோட் இருக்குது. இது நான் ஒரு 2 டைம் ஐஸ்கிரீம் செஞ்சுருப்பேன்.
எக்ஸ்ட்ரா லெக் வச்சா விழுந்துடும் சொல்லிட்டு இங்கே எக் வச்சுருக்கோம். அப்புறமேட்டுக்கா இது எல்லார் வீட்லேயுமே இருக்கிறது தான் இட்லி மாவு, தோசை மாவு. இது எப்பயுமே எங்கள் வீட்டில் நிறையாவே இருக்குது, அர்ஜென்ட்டுக்கு நாங்கள் செஞ்சு சாப்பிட்றதுக்கு. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா வெஜிடேபிள்ஸ்லாம் இருக்கும். அவ்வளோதான், இன்னும் கம்மியாக தான் இருக்குது வெஜிடேபிள்ஸ். கோகோனட் இருக்குது, இங்கே பிரிஞ்சால் இருக்குது, அப்புறம் லேடிஸ் ஃபிங்கர் இருக்குது, பீட்ரூட் இருக்குது, டொமேட்டோ இருக்குது. அவ்வளோதான் இருக்குது, நாங்கள் வாங்கிட்டு வரணும். அவ்வளோதான் நம்ம ஃப்ரிட்ஜ் ஸ்டோர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு இல்லை எதாவது ரொம்ப பிடிச்சது நானும் வாங்கியிருக்கோம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.